गुणादान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्सात्यदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण हरे कृष्ण। ओम हरे नमो कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा हरे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम सत्य। हरे कृष्णा। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு நம்ம 14 அத்தியாயம் 19வது பாகத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் எல்லாரும் டைம் ஆயிடுச்சு. இன்னும் எல்லாம் பொறுமையா வந்துட்டு இருக்காங்க. நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்படும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிப்போமா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சரி, நாம 19வது ஸ்லோகத்துக்கு போனோம். நம்ம நேரம் அங்க போயிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இப்போ சின்ன கண்ணோட்டம் ஒண்ணு பார்த்துடலாம். நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத. இந்த அத்தியாயத்த ஸ்லோகம் நம்ம மொத்தம் 27 ஸ்லோகம். 27 ஸ்லோகத்துல நம்ம 4ஆ பிரிச்சிருக்கிறோம். 4ஆ பிரிச்சதுல முதல்ல 7ல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா முக்குணங்களை பத்தி ரொம்ப அழகா விரிவா நம்ம படிச்சோம். அதே மாதிரி குணத்தின் ஆதிக்கத்தின் அறிதல், நம்ம எந்த குணத்தில் நம்ம இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அந்த குணத்தை தெரிஞ்ச மாதிரி அது பகவான் 10ல இருந்து 13வது பதம் வரைக்கும் அந்த 4 பதத்துல நம்ம கொடுக்குறார், விரிவா கொடுக்குறார். 14ல இருந்து 18 நேற்று வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். அதாவது குணங்களுக்குள்ளான செயல்படுதல், அதை மடிதல், அதை பார்த்தோம் இல்லைங்களா. ரொம்ப அற்புதமா பார்த்தோம். இப்போ குணங்களை தாண்டி செல்லுதல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அத்தியாயத்திலே பாத்தீங்கன்னா குணங்களை எப்படி தாண்டி செல்லுதல் அப்படின்றது எந்தெந்த இடத்துல நாம பந்தப்படுறோம், எந்தெந்த இடத்துல நம்ம தாண்டி செல்றோம் அப்படின்றது. எப்பவுமே ஒரே குணத்துல நம்ம இருக்கவே கூடாது, தாண்டி செல்லணும். ஆனா கீழே போகக்கூடாது, மேலதான் போக பார்க்கணும். இப்ப அது தமசுல இருக்கோம்னா உடனே சத்துவத்துல வர பார்க்கணும், முயற்சி பண்ணணும் இல்லைங்களா. அதே மாதிரி ரசோல இருக்குன்னா எப்பவுமே சத்துவ குணத்துல வரா மாதிரி பார்க்கணும். சத்துவ குணத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சுத்த சத்துவத்துக்கு வரணும், முயற்சி பண்ணணும் இல்லைங்களா. அது எப்படி தாண்டுதல் அப்படிதான் இதை பத்தி தான் நம்ம அழகா பகவான் நமக்கு இந்த 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் நம்ம கொடுக்க போறார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 4வது பார்ட் நம்ம பிரிச்சிருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் சொல்லப்படுதுன்னா குணங்களை தாண்டி செல்லுதல். இந்த இந்த சாராம்சம் மூலியமாக 3ஆ பிரிக்கிறாங்க. அழகா பிரிச்சிருக்காரு பகவான். எப்படி பாத்தீங்கன்னா தாண்டூரின் அறிகுறிகள் என்ன முதல்ல 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அதையே 3ஆ பிரிக்கிறாங்க. 3ஆ பிரிச்சு முதல்ல அந்த பார்ட்ல தனித்தனியான எப்பவுமே அப்படி படிச்சாதான் நமக்கு ரொம்ப கிளியரா புரியும். எந்த ஸ்லோகத்துல இது சொல்லப்படுறாங்க அப்படின்னு படிக்கணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம லெவல் 2ல இருக்கிறோம். இதெல்லாம் வந்து வைபோக தாண்டி போகும்போது தான் இதெல்லாம் ரொம்ப அழகா புரியும். இப்பயே நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். அப்போ வைபோ கிளாஸோட அட்டன் பண்ணி அதுக்கு மேல போகும்போது இன்னும் ரொம்ப நல்லா புரியும், நம்ம புரிய வரும் அதுக்கு. அப்போ இந்த 27ல இருந்து 17ல இருந்து 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் அதையும் 3ஆ பிரிக்கிறாங்க. பிரிச்சவன பாத்தீங்கன்னா தாண்டூரின் அறிகுறிகள் என்ன, அவரது நடத்தை என்ன, எப்படி தாண்டுவது, இந்த 3 சாராம்சமா தான் நாம 27வது பதம் வரைக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து அறிகுறிகள். முதல்ல ஒரு விளக்கம் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்லோகம் வழியா பகவான் சொல்லும்போது இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கேட்ச் பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக நம்ம முதலே படிச்சிடலாம். இந்த அறிகுறிகளே வந்து 4ஆ பிரிச்சிருக்கு பாருங்க. 19ல இருந்து 27 பதம் வரைக்கும் 4ஆ பிரிச்சுட்டோம். பிரிச்சு அறிகுறிகளுக்கு வந்து அது 4. அப்போ நடுநிலையானர், நடுநிலையா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க அறிகுறிகள் தாண்டி எப்படி செல்வது அப்படின்னு. சமநிலை இருப்பவர், தூண்டுதல்களை பொருட்படுத்த மாட்டார், ஏக்கத்திலிருந்து விடுபட்டவர், பொறாமையிலிருந்து விடுபட்டவர். இந்த 4 தன்மையே பாத்தீங்கன்னா அவங்க குணத்தை ரொம்ப அழகா தாண்டி போயிடுவாங்க. அந்த குணத்துல இருந்து தமஸ்ல இருந்தாலும் சரி, சத்துவத்துல இருந்தாலும் சரி, ரசோல இருந்தாலும் சரி. இப்ப நாம தமஸ்ல இருக்கிறோம்னா அப்போ நாம வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். இந்த கீதையை படிச்சவங்க தமஸ்ல போனாலும் புரிஞ்சுப்பாங்க, டக்குன்னு புரியும். நாம போற செயல் சரியில்லை, தமஸ்ல இருக்கிறோம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது. அதுல இருந்து தாண்டணும்னா அப்போ நாம வந்து இந்த இந்த 4 சம்பந்தப்பட்ட இதுல நாம இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டிகர் பண்ணுவாங்க, நம்மள ஏதாவது சொல்லி தூண்டி விடுவாங்க நம்மள. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது. அப்போ வந்து தூண்டுறவர்கிட்டையும் யாரு குறை சொல்றாரோ அவங்க 2 பேருக்கிட்டையுமே நடுநிலையா இருந்து நம்ம அங்கிருந்து எஸ்கேப் ஆக பார்க்கணும், அங்கிருந்து ஸ்லிப் ஆக பார்க்கணும் இல்லைங்களா. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம் கோவப்படுவாங்க, அது நல்ல குணமே கிடையாது. பக்தியில இருக்கும் கோபமே வராது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட குறை கண்டுபிடிச்சுட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது சரியில்லையே, என்னை விட்டு போயிட்டாங்களே, என்னை இப்படி பண்ணாங்களே, அப்படி பண்ணாங்களே, இப்படி பண்ணாங்களே, ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த குணம் வந்து தமஸ். அது பக்தியில இருந்தா கூட அது பயனற்றது. இது நான் சொல்லல, வேதம் சொல்லுது, கீதையிலையும் பகவான் அதான் சொல்றாரு. அப்போ நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. அறிகுறிகள் பாருங்க இல்லைங்களா. நம்ம வந்து நடுநிலையா தான் இருக்கணும். அப்பதான் அந்த குணத்தை வந்து நம்ம மீண்டு வர முடியும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஆஹா நம்ம இருக்குது தமஸ்ல இருக்கோம்பா, நம்ம சத்துவத்துல இருக்கோம்பா, நம்ம ரசோல இருக்கோம்பா அப்படின்னு. அப்போ இந்த 3 குணத்துல இருக்கும் போது நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க. நடுநிலை தான் நம்ம செயல்படணும். அப்பதான் நம்ம அந்த இதுல சீக்கிரமா வெளியே போக முடியும். இல்லைன்னா வச்சுங்களேன் அந்த குணத்திலே நம்ம திரும்ப திரும்ப மாட்டிக்கிறோம் இல்லைங்களா. சமநிலை இருப்பவர் தூண்டுதல்களை பொருட்படுத்த மாட்டார். யாராவது நம்மளை தூண்டி விடுறாங்கன்னா கூட அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. சரி, அவருடைய ப்ராப்ளம் ஏதோ ஒன்று சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்வாங்க மாட்டாங்க. அதை உள்வாங்கிட்டாங்கன்னா இவங்க காலி இல்லைங்களா. தூண்டுதலை பொருட்படுத்த மாட்டார். அதே மாதிரி ஏக்கத்திலிருந்து விடுபட்டு இருப்பார். ஏக்கம்னா என்ன அர்த்தம், யாராவது போறாங்க, வெளியே போறாங்க, இல்ல ஒரு பொருள் வாங்க போறாங்க, நம்ம ஊருக்கு போனோம், அங்க போனோம், ஏதாவது ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, நமக்கு இது வேணும் அது வேணும் ஏதாவது இருக்கு இல்லையா, அதெல்லாம் விடுபட்டு இருப்பாங்க. நமக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை, அவசியமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா. ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லலாம் பாருங்களேன். இப்போ புஷ்ப மாதாஜி இருக்கிறாங்க, இவங்க வந்து ரொம்ப ஏஜ்டு பீப்புள், அவங்க ரொம்ப ஏஜ்டு மாதாஜி, நமக்கு பிதா மகள் நாங்க சொல்லுவோம். ஸோ அந்த மாதாஜி பாத்தீங்கன்னா இப்ப யாத்திரை போறாங்க, அவங்க உடல் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, சரி வயசாயிடுச்சுங்களா எல்லாருக்குமே. இப்போ நிறைய மாதாஜி இருக்காங்க அந்த மாதிரி. நம்ம இதுல வந்து ஒரு 30 மாதாஜி மேல இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தா 70 வயசுக்கு மேல இருக்கிறாங்க. பிரபுஜி பாகியலட்சுமி மாதாஜி எனக்கு அக்கா. ஆமா,
எல்லாருமே ஹரே பாக்கியலட்சுமி மாதாஜி இருக்காங்க, நிறைய பேர் சித்தலாக்க மாதாஜி இருக்காங்க, ரேவதி மாதாஜி இருக்காங்க, எவ்வளவு அம்மாங்க இருக்காங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லாம் ஏஜிட்டு அவங்க எல்லாம். இப்ப யாத்திரை போறோம்னா அவங்களாம் ஆசை இருக்கும், நம்ம ஆசை போலாமே அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா உடல் உபாதைகள் கொஞ்சம் ப்ராப்ளம். சோ அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஒரு ஏக்கம் தான் அது. ஆனா இது ஆன்மீக ஏக்கம். இந்த ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கணும். இது கண்டிப்பா இருக்கணும். இருக்குன்னா பகவானுகிட்ட நம்ம என்ன உறவாட முடியும் இல்லையா. அதனால ஏக்கம் இருக்கும். ஆனாலும் பகவான் என்ன சொல்ற, நீ எதுக்கு வர, தேவையே இல்லை, நான் தான் உனக்குள்ளே இருக்குனேன், உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். என் மகனை பாரு, உன்னுடைய மகனை பாரு, நானா தெரிவேன். உன் மருமகளை பாரு, நானா தெரிவேன். பிள்ளைகளை பாரு, நானா தெரிவேன். பேரனை பாரு, நானா தெரிவேன். அவ்வளவுதான் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி பக்தி கொடுக்கணும். ஏக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். பொறாமையிலிருந்து விடுபட்டவர், பொறாமையிலிருந்து விடுபட்ட தன்மையில இருக்கணும். யாருக்கிட்டயுமே பொறாமை இருக்க கூடாது. பொறாமை இருந்தாவே நாம பின்னாடி குழி தோண்டி நாம தான் குழி தோன்றோம். வேற யாரும் குழி தோண்டணும் அவசியமே இல்லை. நாம தான் குழி தோண்டி இருக்கிறோம் பின்னாடி விழறதுக்கு. தப்பா எடுத்துக்காது, கீழே விழுறதுக்கு சொல்றேன். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. சோ இந்த 4 குணம், இந்த 4மே இருந்துன்னா அந்த குணத்தை தாண்டதுக்குன்னா அறிகுறிகள். சத்துவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா முக்கியமா அதான், சத்துவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரசோல போகக்கூடாது, தமோல போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மனநிலை அப்படிதான் இருக்கும். இதுக்கு மேல என்ன, இதுக்கு மேல என்ன ஆன்மீக. ஆனா சத்துவத்துல இருக்கும்போது நிறைய படிப்பாங்க, நிறைய உபநேசம் பண்ணுவாங்க, நிறைய செயலாம் சொல்லுவாங்க. பகவானுக்கு நித்திய சேவங்களா இருப்பாங்க. ஆனாலும் அந்த குணத்திலேயே இருக்கறனால அது வந்து மீண்டு வரணும்னா இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாதான் மீண்டு போக முடியும். அதே மாதிரி ரசோலியும் அதேதான். சரி வேணாப்பா, இந்த குணம் நம்ம சரியில்லைப்பா, இது வரைக்கும் சம்பாரிச்ச வரைக்கும் போதும்பா, 50 வயசு வரைக்கும் சம்பாரிச்சிட்டோம் இல்லையா, போதும், இனி நம்ம சம்பாதிப்பு கொஞ்சமா குறைச்சிப்போம், நமக்கு தேவையானதை மட்டும் சம்பாதிப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. 50 வயசுக்கு மேல ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா சுத்தம், அதோட கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த ரசோல இருந்து என்ன போறாங்க, சத்துவத்துல வராங்க. சத்துல இருந்து சுத்த தத்துவத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இந்த அறிகுறிகள் தான் இருக்கணும். அவங்க இந்த அறிகுறிகள் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நடுநிலையா இருக்கணும், யாருக்கும் பாதகம் இல்லாம இருக்கணும். தூண்டுதலை மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணணும், அதை எடுத்துக்க கூடாது. ஏக்கத்திலிருந்து விடுபட்ட தன்மை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது இல்லைங்களா. அப்போ நடுநிலைமை, சமநிலைமை, பொறாமையிலிருந்து விடுதலை. அப்போ இதுல என்ன, இந்த 3மே பாருங்க, நாம் உடல் என நினைத்தால் இவை எதுவுமே வராது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம உடல் நினைச்சோம்னா இது எதுவுமே இருக்காது, இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம ஆத்மா நினைச்சோம்னா அப்ப இது எல்லாமே வந்துடும். பொறாமையிலிருந்து விடுபட்ட தன்மை இருக்கும், சமநிலையோட இருக்க பார்ப்போம், நடுநிலைமையா இருப்போம், யாருக்கும் எந்த பாதகம் இல்லாம போகணும்னு நினைப்போம், அந்த மாதிரி இருப்போம். ஆனா நான் உடல் அப்படின்னு நினைச்சோம்னா எல்லாம் பௌதிக தன்மை தான் வந்துடும். இதுக்கு நேர்மாறா வந்துடும். எப்படியாவது ஜிக்ஜக்கா பண்ணணும், இவனையும் இவன் இவன் நடுநிலைமையா இருக்க மாட்டாங்க. இவங்க உங்க முகத்தை நேரா பேசுவாங்க, நான் உனக்கு ஃபேவரா இருக்க மாட்டாங்க. அப்புறம் அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட ஃபேவரா இருக்கணுவாங்க. 2 பேரும் மாறி மாறி இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, இடமா பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து எதுனா பௌதீகம். சமநிலையில இருக்க மாட்டாங்க, 2 பேருக்குமே ஃபேவரா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா பிரச்சனையில போய் மாட்டிப்பாங்க, அது பௌதிக தன்மையை போகும்போது மாட்டிப்பாங்க, பொறாமை இருக்கும். இதெல்லாம் அந்த உடல் நினைச்சேனா, அது உடல் இல்லைன்னா கண்டிப்பா வந்து நான் ஆத்மா அப்படின்னு நினைச்சானா இந்த 3 நிலையும் முயற்சி பண்ணுவோம். இதுதான் அறிகுறிகள் இல்லைங்களா. நம்மிடம் இல்லாததை எண்ணி நாம் இயங்குவது வரப்போகாத ஒரு எதிர்காலத்துக்காக தற்போதைய சந்தோஷத்தை பறிக்கிறது. அதுதான் நம்ம அடிக்கடி சொல்றது. என்ன சொல்றோம், அப்ப நான் விஷ்ணு புராணத்திலே பகவான் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம அடிக்கடி சொல்றதானே இல்லைங்களா, நிகழ்காலத்தை பிடிச்சிக்கோ, எதிர்காலத்தை நினைக்காத. எதிர்காலம் உன் கையில இல்ல அது. ஆனா நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. அது சாதாரண குடும்பத்துல நிறைய பிளான் தான். நம்ம எப்படியாவது சம்பாரிச்சு ஒரு வீடு ஒண்ணு வாங்கணும், ஒரு கார் ஒண்ணு வாங்கணும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் அது குடும்பத்துக்காக செய்யறது தான் அது இல்லைங்களா. அது சமுதாயத்துக்கோ குடும்பத்துக்கோ நம்ம செய்யறது தான், அது கரெக்டா உத்தமமான செயல் தான் அது. ஆனா அதி உத்தமமான செயல் வந்து பகவான் மேல நம்பிக்கை இருக்கும். பகவான் மேல நம்பிக்கை வச்சு நாம செய்யணும் அந்த செயல்பாடு. அதுதான் அதி உத்தமம் இல்லைங்களா. அதே மாதிரி ஏக்கம் இருக்கு பாத்தீங்களா, ஏங்குறது வந்து பாத்தீங்கன்னா இல்லாததை ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இல்லாததை ஏங்கும் போது நமக்கு என்ன நடக்கும் பாருங்க, வீழ்ச்சி தான் கிடைக்கும் நமக்கு. எங்கேயாவது இடத்துல போய் முட்டிக்கு நிற்போம் நம்ம இல்லைங்களா. அப்போ அப்ப நம்ம இப்ப பிரசன்ட் என்ன, அந்த சந்தோஷத்தை நம்ம விட்டுறோம், ஸ்லிப் பண்ணிடுறோம். அந்த ஹாப்பினஸ் நம்ம விட்டுறோம் அந்த பிரசன்ட்ல உள்ளது.
அப்போ பிரசன்ட் நம்ம ஹாப்பினஸா இருக்கணும்னா எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாது. அப்ப அந்த ஹாப்பினஸ் எப்படி வரும்? பகவானுடைய அனுகிரகத்தால வரும். பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அப்பதான் எதிர்காலம் பகவான் நம்மள அழகா சந்தோஷமா கொண்டு போவார். அந்த நினைப்பே இருக்கக்கூடாது, சந்தோஷன்ற நினைப்பே இருக்கக்கூடாது. அது சுத்த சத்துவம். சுத்த சத்துவத்துல இருக்கும் என்ன பண்ணுவான்? அந்த சந்தோஷத்தையே எடுப்பான். சந்தோஷம் அவனுக்கு நகைங்களை எதை தங்கத்தை கொடுத்தாலும் சரி, வெள்ளியை கொடுத்தாலும் சரி, வைரத்தை கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி தூக்கி உரம் வச்சிருவான். எனக்கு தேவையில்லை, எனக்கு எதுக்கு அது? இன்னும் அடுத்த பெரிய நாயா பிறக்கணுமா நானு அப்படின்னு நினைக்கிறேன். ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அடுத்த பிறகு நாயா தான் பிறப்பாங்க. இது நான் சொல்லல, இது கர்தப்நாத்லயும் சொல்லப்படும். சில பிரபுபாதா கூட ஒரு இடத்துல ஸ்பீச் கொடுத்திருக்காரு இந்த மாதிரி. ஏக்கம் இருக்க இருக்க அனிமலா தான் நம்ம பிறப்போன்ற. அப்ப அவரது நடத்தை என்ன? அவரது நடத்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 விதமா அதையும் பிரிக்கிறோம். எப்படி பாத்தீங்கன்னா, எல்லா சூழ்நிலையும் உறுதியாக உள்ளனர். எல்லா சூழ்நிலையும் உறுதியாக இருக்கிறாங்க. எப்படின்னா, புகழோ பழியோ, இன்பமோ துன்பமோ இல்லைங்களா, இது எல்லாமே சமநிலையோட இருப்பாங்க அவங்க. புகழ் வந்தாலும் சரி, பழி வந்தாலும் சரி, அது என்னாலதான் வந்தது, அது நான் தான் அது காரணம். ஏன்னா உரிமை உணர்வு அது அந்த டைம்ல புகழ் வந்தா மட்டும் உரிமை உணர்வு எடுத்துப்பேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு. பழி வந்தா மட்டும் அடுத்தவங்க மேல பழி ஈஸியா போட்டுருவாங்க. அவ என்னை இது பண்ணிட்டா, பிரச்சனை பண்ணி விட்டா, எனக்கு இப்படி பண்ணி விட்டா, அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், ஏதாவது அடுத்தவங்க மேல பழிய போடுவாங்க. கவர்மெண்ட் மேல, சமுதாயத்து மேல, ஏதாவது மேல பழிய போட்டுருவாங்க. சரிங்களா? மானமோ அவமானமோ அதே மாதிரி இன்பமோ துன்பமோ, விரும்புவதோ விரும்பாததோ. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்தித பிரஜன், இந்த குணங்கள் எல்லாம் ஸ்தித பிரஜனுடைய குணங்கள் தானே பிரபுஜி? ஆமா மாதாஜி, ஆமா. எல்லோரோட சமமாக பழகுவார். எப்படி சமமா பழக? மண்ணோ கல்லோ பொண்ணோ, நண்பனோ எதிரியோ, எது வந்தாலும் சமநோக்கில் பழகுவான். அதுல இருந்து உறுதியா இருப்பாங்க. அந்த இதுல உறுதியா இருப்பான். நண்பனை கூட எதிரியா கூட சரிப்பா, எதிரியா இருந்தா கூட நண்பனா பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில இருப்பாங்க. அது மனம்போன போக்கில் எப்பொழுதுமே நடப்பதில்லை. எப்படி பண்ணா, பகவான் கிருஷ்ணன் சரணடைவது ஆன்மீக பரிச்சலில் சொல்லுனார். எப்பவுமே பகவானை பத்தி ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா முக்தி அடைஞ்ச ஆத்மாக்கள் கிடையாது. யாருமே முக்தி அடைஞ்ச ஆத்மாக்கள் இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் யாருக்குமே முக்தின்றது அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நான் நிறைய கிளாஸ்ல பார்த்திருக்கேன். சில மாதாஜி எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு 2 years பேக்ல பாத்தீங்கன்னா பாகவத கிளாஸஸ் தான் நடக்கும். நம்ம கண்டிப்பா நமக்குலாம் முக்தி கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அடிக்கடி சொல்லுவாங்க. மாதாஜி இருக்காங்க, இப்போ அவங்க சரியா வரதில்லை. ஒரு 2-3 years பேக் எப்பவாவது பாகவத கிளாஸ் சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி எல்லாரும் முக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா வேதம் என்ன சொல்றதுன்னா, இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் முக்தி கிடைக்காது. உடலோட விட்டு போகும்போது தான் முக்தி கிடைக்கும். ஆனா உடலோட விட்டு போகும்போது எப்படி போகணும்? ஹரிபக்தி, பகவான் ஹரிநாமம், ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். இந்த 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 இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவன் நடத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அது தவற சொல்லிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும், உறுதியா இருக்கணும், உறுதித்தன்மை இருக்கணும், சமநோக்கில பழகணும், மனம் போன போக்குல பழகக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? வேதங்கள் என்ன சொல்றதோ அது சார்ந்து இருக்கணும். யாருமே சில பிரபுபாதா கூட சரி, எவ்வளவு பெரிய ஆச்சாரியா இருந்தாலும் சரி, யாரும் சரி, அந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் முக்தி கிடைக்காது. அந்த உடலோட இருந்து அவங்க ஹரிபக்தியோட இருந்து கடைசி இறக்கும் தருவாயிலேயே ஹரிநாமத்தை சொல்லி போறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் முக்தி. அப்போ நம்ம 2வது லெவல்ல இருக்கிறோம். அதனால பாத்தீங்கன்னா 3ஆம் நாள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா விவரமா புரிய வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் பாருங்க, இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னென்ன குணங்கள் மாறுது, எப்படி தாண்டி போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பகவான் ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம சொல்ல போறார். இன்னும் நம்ம விரிவா பார்க்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே விரிவா படிச்சிருக்கிறோம், இன்னும் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 19வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யச்ச பரம் வேத்தி மத்பாவம் சோ அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாருங்க. எல்லா செயல்களுமே இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கை அடைகிறான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 3 பேர் இருக்காங்க. இவங்க 3 பேருமே நம்ம மாயா துர்கா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதான் உண்மை.
இதுக்கு எல்லாரும் இவங்க 3 பேரையும் படைக்கப்பட்டது யாரு? பகவான் தான். இவங்க 3 பேருமே மாயை தான். அதுல நாம ஆட்கொள்ளணும். இதுல முக்கியமா என்ன சொல்ற இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வர்றாரு, நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல நம்ம இருக்கோம்னா பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். பாத்தீங்கன்னா எல்லா செயலும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதை பரமபுருஷ பகவான் இயற்கை குணங்களும் அப்பாற்பட்ட என்பதை அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இருக்கை அடைகிறான். அப்போ இது நாம கர்த்தா கிடையாது, பகவானும் கர்த்தா கிடையாது. நம்ம ஒருத்தனை கொலை செய்யறோம் அப்படின்னு நாம செய்யறோம்னு நினைச்சுக்கிறேன், கண்டிப்பா இந்த உடலோட சம்பந்தப்பட்டவன் செய்ய மாட்டான், யாருமே செய்ய மாட்டான். எல்லாருமே பகவானுடைய அம்சம். அவ்வளவு சீக்கிரமா செய்ய மாட்டாங்க. கொலை பண்ண மட்டும், திட்டணும், அடிக்கணும், கொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இந்த மாயை தான் நம்மளால பண்ணும். ஏன் பண்ணுது அப்படின்னா நம்முடைய கர்மா, நம்முடைய விதி. நம்ம போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ செஞ்ச பாவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குணம் நமக்கு மாறும்போது இந்த மாயை நமக்கு அதை பண்ண வச்சுக்குவாங்க. அதுக்கு நாம காரணம் கிடையாது. அப்போ அந்த காரணம் நாம பண்ணல. இப்ப நம்ம ஒருத்தனை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்றோம். கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணுவான். ஜெயிலையோ எங்கேயோ ஒரு கொலை பண்ணிட்டுமே ஏதோ ஒரு ஆக்ரோஷத்துல பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாம இருக்க மாட்டான், ஃபீல் பண்ணுவான் இல்லைங்களா? அதே கீதையை படிக்க உணர ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு காரணம் நாம இல்லை, இது இந்த மாயை தான் பண்ணிருக்கு அப்படின்னும் போது என்ன பண்ணுவான், அப்ப ஹரிபக்தியை தேடி போவான். நீங்க என்னடா வித்தியாசமா சொல்றீங்கன்னு நினைப்பீங்க எல்லாருமே. ஜெயில் கைது அது மாதிரி ஜெயில் கைதிங்க நிறைய பேர் நம்ம அதாவது பகவானுடைய மார்க்கத்துல வந்திருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் விளக்கம் சொல்லலாம், ஏகப்பட்ட பேர் சொல்லலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்குல ஒருத்தர் இருந்தார், திருமுருகன் ஒருத்தர் இருந்தார், ஸ்ரீலங்கா பீப்புள். அவர் கடைசியில என்ன தெரியுங்களா ஆச்சு? அவரு ஹரிபக்தி. ஜெயில இருந்துகிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜெயில தான் இருந்தார். அவர் ஜெயிலே இருந்து கடைசியில என்ன ஆச்சு அப்பவே சாமியார் ஆயிட்டார். வேதங்களை படிக்கிறது எல்லாமே படிச்சு அதை இதாயிட்டார். அது மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுல இது சொல்றேன், அதே மாதிரி ஃபாரின்ல நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அது ஒரு ஆச்சாரிய ஆனார். பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா அங்க அது எப்பவுமே ஒரு பனி பிரதேசமான இடம். அது ரொம்ப சில்னஸ் ஏரியா, அது அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சான்ஃபிரான்சிஸ்கோ அங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 250 மைல் நார்த்ல, அங்கிருந்து நார்த்துக்கு போகும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குளிர் பிரதேசமான இடம் அது. அங்க ஒரு கோவில்ல, இஸ்கான் கோவில், அங்க சில பிரபுபாதா அங்க இது பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு திருடம் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒரு 3 பேர் போலீஸ்காரங்க தேர்த்திட்டு வந்திருக்காங்க. அந்த இஸ்கான் கோவிலுக்குள்ள நம்ம கோவிலுக்குள்ள உள்ள வந்துட்டாரு. வந்தவர் என்ன பண்ணாரு, அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு, எப்பவுமே நம்மளுடைய சன்னியாசிங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, பிரம்மச்சாரிகள் இருக்காங்கல்ல, கோவில்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க ட்ரெஸ் எல்லாம் காய வச்சிருக்காங்க பாருங்க. அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி மாட்டிக்கிட்டு உள்ள பஜனையில போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்போ நம்ம கோவில்ல வரவங்க என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா, யாரு வந்தாலுமே சரி உடனே உட்கார வச்சு அவர் கையில கதல் குத்துருவாங்க. அடிப்பான்னு குத்துருவாங்க. நம்ம இஸ்கான் கோவில் எல்லாம் உண்டு. நீங்க போய் கதல் கொடுக்கணும்னா உடனே கேட்டா குடுத்துருவாங்க. நீங்க பஜனையில போய் உட்காந்துருக்கீங்கன்னா பக்கத்துல உட்காந்துன்னா நம்ம ரொம்ப ரொம்ப நாள் பழகுன மாதிரி, ரொம்ப நாள் கூட இந்த மாதிரி பழகுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க இல்லையா, பகவானுடைய பக்தன் தான் கோயிலுக்குள்ள வருவான். ஆக்சுவலா அவர் திருட வந்தவர். அவர் அது போலீஸ்கார மாட்டோட உள்ள வந்தவர். அவர் கடைசியில என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, அவர் அந்த கீர்த்தனையிலேயே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கீர்த்தனை நடக்குது. அப்ப போலீஸ்காரங்க உள்ள வரல. உள்ள கேட் வரைக்கும் நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க. இதுக்குள்ளதான் யார் வர போறான், அவன் இதுக்குள்ள எங்க ஒளிஞ்சிருக்க போறான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண, 1 மணி நேரமா கீர்த்தனை நடக்குது. அவன் போலீஸ்காரும் போயிட்டாரு, பார்த்துட்டாரு இவரு. ஆனாலும் அவரு அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்றாரு. கீர்த்தனை, பகவானுடைய கீர்த்தனை இல்லையா, ரொம்ப உற்சாகமா அதை கேட்டுக்கிட்டே இருக்கு. அவரும் கூட சேர்ந்துட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் உடனே பிரசாதம் கொடுத்தாங்க. பஜனை முடிஞ்சோடனே ஆரத்தி பண்ணுவாங்க. ஆரத்தி முடிஞ்ச உடனே பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாதம் கொடுக்க வச்சோடனே என்ன பண்ண, பிரசாதம் சாப்பிட்டாரு பாத்தீங்களா, அவ்வளவுதான் காலி. அப்படியே சொக்கிட்டாரு பிரசாதத்திலேயே. பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்ட உடனே அப்படியே என்ன பண்ணிட்டாரு, சரி வா எல்லாம் மேல படுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல எல்லாமே ஆச்சாரி இவங்க ரூம்லாம் இருக்கு இல்லையா, பிரம்மச்சாரி ரூமுகள். அப்புறம் அவர் கேட்டு எங்கேருந்து வரீங்க அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு. சரி ஓகே வாங்க இங்கே தங்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1 நாள் 2 நாள் ஆச்சு, 1 வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, 6 மாசம் வரைக்கும் அந்த கோவிலையே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் ஹரிபக்தியோட ஆயிட்டார். வேற லெவல் போயிட்டார் அவர்.
அப்போ அந்த இஸ்கான்ல இருக்கும்போது அங்க உள்ள பெரிய ஒரு போலீஸ் ஆபீசர் அந்த சைட்ல வந்திருக்காரு. அந்த சிறைச்சாலைக்குள்ள அந்த இஸ்கானுக்குள்ள வந்தார். கோயில்கள் வரும்போது பார்த்தா இவன் எங்கேயோ பார்த்திருக்கேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இருந்தாலும் மொட்டை அடிச்சிருக்காரு, சிகா விட்டுருக்காரு, எல்லாம் கண்டி மாலாம் போட்டிருக்காரு, நாமம் போட்டிருக்காரு, எல்லாம் பார்த்தா கூட கண்டுபிடிச்சிட்டாரு போலீஸ்கார். அப்புறம் அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இவர் வந்து அந்த அந்த கோவிலோட ட்ரஸ்ட் உள்ள மேனேஜரை கூப்பிட்டு சொல்றாங்க, இது மாதிரி இவர் இப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்க கேளுங்க, ஆனா இவர் ரொம்ப நாளமா ஒரு 6 மாசமா இங்கதான் இருக்கிறாரு. நல்ல பக்தர் அவரு, பகவானுடைய பக்தர். ஆனா முன்னாடி தப்பு பண்ணிருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. பட் ஆனா வந்து நேர்மையான ஆள், இப்போ வேற மாதிரி ஆயிட்டாரு அவரு. நீங்க வேணா விசாரிச்சுங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ ஒத்துக்கிட்டாரு அவர், உண்மை ஒத்துக்கிட்டாரு, ஆமா நான் தான் அப்படின்னு. உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. வேற வழி, அந்த ஊர் சட்டம் இல்லையா, அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க. ஜெயில போட்டு நேரா வந்து கோர்ட்ல போய் கூப்பிட்டாங்க. கோர்ட்ல கூப்பிட்ட உடனே வந்து சொல்றாரு, நீ தானே அந்த ப்ராப்ளத்தை பண்ண, திருடன அப்படின்னு. ஆமாங்க நான் தான் பண்ணேன். ஆனா இப்போ வேற மாதிரி கோலத்துல இருக்கிறியே அப்படின்னாரு. ஆமா நான் இண்டூஸ்ல சேர்ந்துட்டேன், கன்வெர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு. அப்படிங்களா, சரி ஓகே. எதுல இருக்கிற அப்படின்னு. இஸ்கான்ல போயிருக்கிறேன். எவ்வளவு நாளா இஸ்கான்ல இருக்க அப்படின்னு. என்ன போலீஸ் தட்டிட்டு வந்தாங்களே, அதுல இருந்து அங்கதான் இருக்கேன். அப்ப குறைஞ்சு 6 மாசம் இருக்கியா அந்தியா? 6 மாசம் என்ன? சரி ஓகே, சரி நீ போலாம் அப்படின்ட்டாரு. போலீஸ்காரங்க எல்லாம் அப்படியே தகிச்சு போய் நிக்கிறாங்க. ஜட்ஜு அது ஒரு லாயர்லாம் அப்படியே கம்முன்னு பாக்குறாங்க. என்னடா ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்கல இவரு, அவன் திருப்பி ஜெயில போடணும்னு பார்த்தா ஒண்ணுமே சொல்லியா அப்படின்னு. அப்போ ஒரு அவங்க அந்த கைதிக்குள்ளது கவர்மெண்ட் அட்வொகேட் கேட்கிறாரு, சார் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலையா அப்படின்னு. எதுக்கு ஜட்ஜ்மெண்ட், தேவையே இல்லை, அவன் இருக்கிற இடமே அப்படிப்பட்ட இடம் அது. அவன் அந்த இடத்துல போனாவே வச்சுக்கலாம் எப்பேற்பட்டவனும் திருந்திடுவான். நம்ம எதுக்கு ஜெயில புடிச்சு போடுறோம், அவனை திருந்துருந்தானே போடுறோம். அந்த கோயிலுக்கு போறான் பத்தியா இஸ்கான்ல, போனாவே அவன் அவன் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் அவனுக்கு அப்படின்றாரு. யாரு, ஜட்ஜி சொல்றாரு. அது ஃபாரின்ல உள்ள ஜட்ஜு. ஏன்னா இஸ்கான் அப்படிதான். ஆனா அது கைதி, ஒரு சிறைச்சாலை கிடையாது. எப்பேற்பட்ட ஆனாலும் அங்க வந்து தன்மை, நல்ல தன்மை வந்துருவாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு ஜெயில ஒரு கைதி உள்ள போட்டோம்னா, ஜட்ஜ் சொல்றாரு, ஒரு கைதி நம்ம எதுக்கு உள்ள போடுறோம், அவன் மனம் திருந்தணும், திருப்பி நல்லபடியா ஃப்ரெஷ்ஷா வெளியே வந்து அவன் குடும்பத்தை பார்த்துக்கணும், சமுதாயத்தை பார்க்கணும், அதுக்காக நம்ம அவனுக்கு பனிஷ் பண்றோம். அந்த பனிஷ்மெண்ட் அங்கேயே அவனுக்கு கொடுத்தாச்சு, பகவானே அவனுக்கு கொடுத்துட்டாரு. அதனால அவன் தேவையில்லை, அவனுக்கு இது இனி அவனுக்கு தேவையில்லை, நீ விட்டு பாருங்க, எங்கேயும் சுத்த மாட்டான், நேரம் இஸ்கான் தான் போவான் பாருங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அந்த கோவிலுக்கே அவர் பிரசிடென்ட் ஆனார், அந்த கோவிலுக்கே ஒரு முக்கியமான சாஸ்திரி ஆனார். கடைசியில அவருடைய விக்கிரகம் இன்னும் கூட அந்த கோவில்ல வச்சிருக்காங்க, இறந்துட்டார் அவர். எது சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, இதுதான் அந்த குணங்கள், எப்பேற்பட்ட குணங்களா இருந்தாலும் சரி, பகவானை நினைக்க ஆரம்பிச்சிருந்தா அழகா தாண்டிடுவோம் இல்லைங்களா. அதுக்கு காரணம் யாரு பாத்தீங்கன்னா, இந்த மாயை தான். நம்ம நினைக்கிறோம், ஆனா அது முடிக்க வச்சிருவோம். அவங்க பொம்மலாட்டமா ஆட வச்சு பாட வச்சிருவாங்க. அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம தப்பே செய்ய மாட்டோம், நினைக்கவே மாட்டோம், யாரையும் தப்பா நினைக்கிறோம். எல்லா செயலும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை அது என்பதையும், பரமபுருஷ பகவான் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்த முறையாக காண்பவன் பகவான் தான் இந்த மாயத்தை படைச்சிருக்கிறார். ஆனாலும் அவருக்கு அந்த மாயத்துக்கு இந்த நம்முடைய செயலுக்கும் மாயத்துக்கும் தொடர்பே கிடையாது. அவருக்கு அதை புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே காரணகர்த்தா யாருன்னா இந்த மாயை தான். அப்ப நம்ம அந்த மாயத்திலிருந்து வெளியே வரோம். இந்த உடலே மாயை தானே. அப்ப இந்த உடலே நாம நினைச்சிட்டு இருக்கும்போது அப்ப அந்த மாயை ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவா. அந்த குணமாயா ஜீவமாயா உள்ள வந்துருவா. அந்த குணமாயா ஜீவமாயா, குணமாயான்னும் போது அந்த குணத்தை நம்ம வந்து அதே குணத்திலேயே ஃபாலோ பண்ண வைக்கும். ஜீவமாயான்றது நம்ம புத்திய ஞானத்தை மறைக்கும் இல்லைங்களா. இதெல்லாம் 3வது லெவல்ல வரும்போது படிக்கலாம். அது ஒரு மாயா புக்கே இருக்கு, அந்த புக்ல படிக்கலாம் தெளிவா. ஓகேங்களா. அப்போ முக்திகளுக்கும், அதாவது ஞானம் பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. உடல் வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களால் வழங்கப்பட்டது. உடலே வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களால் வழங்கப்பட்டதான். இந்த உடல் அப்படிதான், இது பௌதிக தன்மை தான் இருக்கும். இது பந்தப்படுத்துற குணம் தான். இது ஈஸியா வந்து வீழ்ச்சி அடையக்கூடியதுதான் இது இல்லைங்களா. அப்போ உடல் வந்து முக்குணங்களால் வழங்கப்பட்டது தான் அது. நமக்கு இல்லைன்னா நமக்கு தப்பு செய்யல, நம்ம ஏன் திருப்பி நம்ம இங்க வரப்போறோம், வரமாட்டோமே இல்லைங்களா. தப்பு செய்யலாம் தான் திருப்பி நம்ம இங்க வந்திருக்கோம். அப்போ இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா. அப்போது உடல் வந்து முக்குணங்களால் வழங்கப்பட்டது. அதே மாதிரி செயல் பாருங்க, நம்ம என்ன மாதிரி செயல்படுறோம், இந்த உடலை வச்சு நம்ம இந்த சரீரை வச்சு செயல்படுறோம் இல்லைங்களா. அப்ப அதுவும் முக்குணங்களால் நடத்தப்படுகிறது. இலக்கு முக்குணங்களால் உறுதி செய்யப்படுகிறது.
அப்போ ஆத்மா இவைகளிலிருந்து தனிந்து நிற்பவன். ஆத்மாக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, உடலுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா நாம தான் சம்பந்தப்படுத்துறோம். நம்ம சம்பந்தப்படுத்தி நம்ம செயல்படுறோம். ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, அது ரெண்டுமே கிடையாது, தனித்தனி தான். ஆனா உள்ளுக்குள்ளதான் இருக்கு, அது உள்ளுக்குள்ளதான் இருக்கு, இல்லைங்களா? பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட விடுதலையும் அடைகிறான் அவன். கண்டிப்பா இந்த ரெண்டு ஸ்தானமும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான்னா ஆத்மாக்கும் உடலுக்கும் சம்பந்தமே இல்லை. பரமபுருஷன் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் நினைக்கிறவன் கண்டிப்பா விடுதலை அடைவான். அப்போ முக்குணங்கள் யாரால வருது? நம்மளாலதான் வருது, பகவானால வரல, நம்மளாலதான் வருது. வரதுனால நாம செய்யற செயல்னால தான் வருது. ஆத்ம ரூபத்தில் நம்ம செய்யாம இருக்கனால தான் வருது, இல்லைங்களா? அப்ப இதை அறிஞ்சவன் கண்டிப்பாக விடுதலை அடைகிறான். ரொம்ப அழகா இந்த இந்த இதுல கொடுக்குறாரு, இல்லைங்களா? இப்ப இந்த பதம் பாருங்க, 20வது பதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 20. குணாநேதானதீத்ய த்ரின் தேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜராது கைர்விமுக்தோ மிருதமஷ்ணுதே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடம் என்ன சொல்றாரு பாருங்க. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும். பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றை துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். எதுக்கு நமக்கு அடுத்த பிறவி தேவையே இல்லை, இந்த வாழ்க்கை இங்கேயே நாம் அனுபவிச்சிருவோம். இப்பிறவிலேயே நமக்கு முத்தி கிடைக்கும். எப்படி அந்த ஜட உடல் தொடர்புடைய இந்த 3 குணங்கள் உயர் பெற, அதாவது உயர் பெற முயலும் பொழுதுதான். இப்ப எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த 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 குணத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் சமநிலை தான் இருப்பான், பொறாம இருக்காது, இல்லைங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம மாட்டிக்கிட்டோம், இதுல இருந்து வெளியே போகணும்னு நினைப்பான் பாரு. அந்த 4 விதமான தன்மைகள் நம்ம இப்ப படிச்சோம், இல்லைங்களா? 4 விதமான தன்மைகள் அங்கிருந்து வெளியே வரதான் பார்ப்பான். நடுநிலையா இருப்பான், பொறாம இருக்காது, ஏக்கம் இருக்காது அவனுக்கு, இல்லைங்களா? இந்த 4 தன்மையில இருந்து விடுபட்ட தன்மையா இருப்பான். சத்துவத்துல இருக்கவன் திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்த தத்துவம் போயிடுவான், தமோல இருக்கவன் திடீர்னு சுத்த தத்துவம் போயிடுவான். இப்படி இந்த 4 விதமான அறிகுறி இருக்கும்போது அப்ப இந்த 4மே நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், இல்லைங்களா? அப்ப உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்கள் உயர் பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலே அமிர்தத்தை சுவைக்க முடியும். அப்போ நம்ம எப்படிப்பட்ட செயல்பாடு இருக்கணும் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் உணவில் பக்தி தொண்டில் செய்வதால் பக்தர் இந்த ஜட உடலில் இருந்தாலும் ஆன்மீக ஞானத்தால் முயல்றதால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும், இல்லைங்களா? இந்த உடல் ஜட உடல் தான், இது துன்பகரமான உடல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த உடலை வச்சுதான் நம்ம எல்லா வேலையும் செய்யறோம், பக்தியும் கொடுக்குறோம், நல்ல சுகமாவும் இருக்கிறோம். சுகம் வேணுமா பக்தி வேணுமா? டக்குன்னு சொல்லணும், இப்ப எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்கும் சுகமா தான் இருக்குன்னு பார்ப்பாங்க. ஆன்மீகவாதிகள், பகவத்கீதையை படிக்கிறவங்க, உபநேசங்களை படிக்கிறவன், பிராமண கோட்டில் விடுறவன், சத்துவத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? டக்குன்னு ஆன்மீகம் தான் எனக்கு முக்கியம்னுவான், இல்லைங்களா? ஆனா ஜட உடல் நமக்கு தேவை, அந்த உடலை வச்சு நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 21வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பதம் 21. அர்ஜுன வாச்ச கைர்லிங்கை ஸ்திரீன் குணான் ஏதான் அதீதோ பவதி பிரபோ கிமாசார சுதம் சைதாம் ஸ்திரீன் குணான் அதிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப அர்ஜுனன் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன கேட்கிறாரு? எம்பெருமானே, இந்த 3 குணங்கள் கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவன் நடத்தைகள் யாவை? இயற்கையின் குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுது எவ்வாறு? ரொம்ப அற்புதமா கேட்கலாம், இல்லைங்களா? என்ன முக்கியமான சாராம்சம் இப்ப பகவான் கொடுக்கும் போது தான் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா போகும். அவர் கேட்கிற கொஸ்டின், அவன் கேட்ட கொஸ்டினுக்கு விளக்கம் கொடுக்கும்போது முக்குணங்களை கடந்தவன் தன்மைகள் பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுக்கு கடந்தவனை அறிவதற்கு அறிகுறிகள் யாவை அப்படின்னு கேட்கிறான். இப்ப ஏற்கனவே நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த அறிகுறி தான் கேட்கிறான். அவன் நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்கள் இருந்து அவன் உயர்வு பெறுது எவ்வாறு? இப்ப நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி படிச்சோம், இந்த 19வது ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ற முன்னாடி படிச்சீங்களா? இந்த சாராம்சம், இந்த 3 கேள்வியை தான் அர்ஜுனன் கேட்கிறான்.
அதுதான் அந்த பாட்டை 3ஆ பிரிச்சு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இப்ப பகவான் என்ன சொல்ல வர்றாரு, அவன் கேட்ட கேள்விக்கு இப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. 23, 24, 25 மாதாஜி. இந்த பதம் படிங்க மாதாஜி. 22, 23, 24, 25 இந்த 4 பதங்கள் படிக்க முடியுமா? புக் இருந்தா படிங்க, இல்லைனாலும் இது பற்றி படிங்கன்னா பாருங்க. हरे कृष्ण प्रभु। श्री भगवानुवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव न द्वेष्टि संप्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विशाल्यते गुणा वर्तन्त इत्येव यो वतिष्ठति नेङ्गते समदुःखसुखस्वस्था समलोष्टाश्मकाञ्चन तुल्यप्रिया प्रियो धीरस् तुल्यनिन्दात्मसंस्तुतिः मानापमानयोस्तुल्यस् तुल्यो मित्रारिपक्षयो सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த 4 பதங்கள்ல பகவான் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, புருஷோத்தரமான முழுமுழுக்காளர் கூறினார், பாண்டிவின் மைந்தனி, பிரகாசம், பற்றுதல், மயக்கம். இந்த 3மே நமக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொல்ல முடியுமா? பிரகாசம்னா என்ன, பற்றுதல்னா என்ன, மயக்கம்னா என்ன? பிரகாசம், பற்றுதல், மயக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகாசம்ங்கிறது சத்வ குணத்துல இருக்கிறப்போ நம்ம எல்லா 9 வாயில்களும் பிரகாசமா இருக்கும். பற்றுதல்ங்கிறது ரஜோ பற்றுதல். மயக்கம்ங்கிறது தமோ குணம். இந்த 3 குணங்களும் தோன்றி இருக்கிறப்போ ஐயோ இப்படி வந்துருச்சேன்ட்டு வந்ததுக்காக அதை வேண்டாம் அப்படின்னு வெறுக்காதவனோ, அது வரலேன்னா ஐயோ வரலையே, நமக்கு சத்துவம் வரலையே, ரஜோ அப்படிங்கிற ஒரு ஏக்கமோ இல்லாம இருக்கிறவன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க. ஹரே இப்போ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரகாசம்ன்றது சத்துவகுணம், ரஜோகுணத்துக்கு பதற்றம், பற்றுதல் இல்லைங்களா? அதே மாதிரி மயக்கம்ன்றது தமஸ். ஸோ இந்த 3 குணமும் தோற்றி இருக்கும் போது ஒருத்தனுக்கு அந்த குணம் 3த்துல ஏதாவது ஒரு குணம் தான் வரும், பிரதானமா ஏதாவது ஒரு குணம் தான் வரும். அது ஒருத்தனுக்கு அந்த குணத்துல வந்துட்டான்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் சத்துவத்துல இருக்கிறார், சத்துவத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாரு, வெறுப்பாரு, ஐயே இந்த குணம் தேவையில்லைப்பா நமக்கு, இதை விட என்னது முக்கியமானது சுத்த சத்துவம், அதுதானே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த குணத்தை தான் போகணும் அப்படின்னு நினைப்பாரு. அது இயல்பு அது இல்லைங்களா? ரசோல இருந்தாலும் சரி, தமோல இருந்தாலும் சரி. ஆனா அவை பாத்தீங்கன்னா மறைந்திருக்கும் போது, சத்துவத்துல இருக்கும் போது அந்த மாதிரி, அதே மறைந்துட்டு சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணி சுத்த சத்துவத்துக்கு போறாரு பாத்தீங்களா, அப்ப அது மறைந்திருக்கும் போது அது ஏக்கமா இருப்பாரு. இப்ப அது உதாரணம் சொல்ல போனா நானே சொல்லலாம். என்னன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, என்னை பத்தி சொல்லலாம். அது பெருசா ஒண்ணும் நான் எடுத்துக்கல, என்ன இந்த மாதிரி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, உண்மைதான். இப்ப ஆரம்பத்துல நான் பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா, வெங்காய பூண்டு இல்லாம நாங்க முதல்ல ஒரு ஷிப்ல வளர்ப்போம். நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், மற்றபடி இது சாப்பிடுவோம், வெங்காய பூண்டு எல்லாம் போட்டு சாப்பிடுவோம். அது ஸ்டாப் பண்ண பிறகு, பக்தி மார்க்கத்துல வந்துட்ட பிறகு நான் ரொம்ப நாள் தீட்சா வாங்கிக்கல. கிட்ட பாத்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு பிறகுதான் தீட்சையை வாங்கினேன் நான். ஏன்னா அது மேல ஒரு மோகம், ஏதோ ஸ்லிப் ஆயிடுவோமோ அப்படின்ட்டு. ரொம்ப நாளைக்கு நான் அதெல்லாம் நல்ல பூர்ணமா நம்ம வரணும், அப்பதான் தீட்சா வாங்கிட்டா நம்ம கரெக்டா இருக்கும் இல்லைங்களா? காஃபி டீ விட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு மேல ஆச்சு. டீ காஃபி எல்லாம் சாப்பிட மாட்டோம். பால் பாத்தீங்கன்னா அந்த 4 மாசம் சதுர மாசத்துல பாலே குடிக்க மாட்டோம், பாலே குடிக்க மாட்டோம். அது ஒரு 5-6 வருஷமா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி எதுக்கு சொல்ல வர்றேன்னா, சுத்த சத்துவத்துல இருக்க முயற்சி பண்ணும்போது கூட அது மேல ஒரு ஏக்கம் போயிடும் நமக்கு. இந்த வெங்காய பூண்டு அதை கண்ட்ரோல் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 6 மாசம் ஆச்சு.
கொஞ்சமா தான் குறைச்சிக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறமா தான் அதுல இருந்து டக்குன்னு வர முடியாது. ஏன்னா அந்த குணம் அவ்வளவு சீக்கிரமா நம்ம வர முடியாது. உண்மையை ஒத்துக்கணும் இல்லைங்களா? அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து செட் ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரொம்ப நாளாவே நாம அந்த அந்த பக்கமே அந்த இப்ப யாராவது வெங்காயம் போட்டு சாப்பிடுறவங்க பாத்தீங்கன்னா கிட்ட வரும்போது ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்க மேல ஒரு ஸ்மெல் வந்துடும், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எதுக்காக வந்து இந்த பிராமண குவாலிட்டி உள்ளவங்க வந்து, நான் பிராமணன் சொல்ல மாட்டேன், பிராமண குவாலிட்டி, அந்த குவாலிட்டியில உள்ளவங்க அந்த ஸ்மெல் வரும்போதே டக்குன்னு தள்ளி போவாங்க. கிட்ட வராதப்பா அப்படின்னு தள்ளி போயிடுவாங்க. சில பேர் வந்து சொல்லாமே நவுந்து போயிடுவாங்க. சில மாதாஜி பிரபுஜி கிட்ட வராதிங்க, தொடாதீங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த ஸ்மெல் அப்படி பண்ணும். ஏன்னா அது குணத்தை மாத்தும். நிறைய கீதையை படிச்சிருப்பாரு, நிறைய உபநேசம் படிச்சுட்டு இருப்பாரு. அந்த ஸ்மெல் வந்தாவே அவருக்கு அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அதை வெங்காயம் போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேதம் சொல்லும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஏக்கம் அங்க போயிடும். அதுதான் இங்க பகவான் சொல்றார். அவை மறைந்திருக்கும் போது அவற்றின் ஏக்கம் இயற்கை குணங்கள் விளைவுகளும் மத்தியில் சமமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களில் செயல்படுகிறான் என்பதை அறிபவனும் தண்ணி நிலை பற்றி இன்பத்தையும் துன்பத்தையும் அதாவது சமமாக கருதுபவனும் மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும் பிரியமானவற்றையும் சமநிலை உடையவனாகும். திடமானவும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் அவற்றில் சமமாக நிலை பெறுவற்றவனும் நண்பனும் எதிரியும் சமமாக நடத்துபவன் எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனாக மனிதன் இயற்கை குணங்களுக்கு கடந்தவனாக சரிங்களா? அது மறைஞ்சிருக்கும் போது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் நமக்கு. அது நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம், இன்னும் இது பக்தி மார்க்கம் தான் நமக்கு வாழ்க்கையே இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கீதையை உபதேசம் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு மார்க்கமா இருக்கும்போது அது நம்ம சுத்த சத்துவத்துக்கு போறது முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குணம் இருக்கும். ஆஹா, அந்த வெங்காய பூண்டு போட்டு சாப்பிடணும், நல்லா இருக்குமே, டேஸ்டா இருக்குமே, அப்படி இப்படி அந்த அந்த இது ஒரு ஏக்கம் வரும். இது மட்டும் இல்லை, பொதுவாகவே சொல்ல வரேன். இன்னைக்கு வீட்டுல ஏசி போட்டா ரொம்ப நல்லா இருக்குமே, கொஞ்சம் கூலா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஏன்னா அதெல்லாம் ஏசி அது சுகம், உடல் சுகம். தீட்சை வாங்கினவங்க கண்டிப்பா பெட்ல படுக்கிறது அவாய்ட் பண்ணுவாங்க. தீட்சை வாங்கினவங்க தேவையில்லை. அந்த சுகம் வந்துச்சுன்னா குணம் மாறும். அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன்? ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த எங்க மாறிட போறோமே அந்த ஏக்கத்திலே இருப்பாங்க. ஆனா அது சுத்த சத்துவத்துக்கு வந்துட்டாங்கன்னா அந்த ஏக்கமே இருக்காது அவங்களுக்கு. அந்த பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கும் நம்முடைய கோவில்ல இருக்கிறவர் பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் இருக்காரு, ஸ்ரீதர் பிரபுஜி, ஸ்ரீவாச பிரபுன்னு சொல்லுவோம். இன்னைக்கும் அவர் பாத்தீங்கன்னா தரையில தான் படுப்பாரு. தரையில தான் படுப்பாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தரையில தான் படுப்பாரு. அவருடைய வேட்டியை கீழே விரிச்சு வச்சுட்டு மேல படுத்துப்பாரு அப்படியே. சரிங்க, ஒரு டாக்டர் படிச்சவர் பகவானுடைய பக்தி மார்க்கத்துல வந்துட்டு தரையில் தான் படுப்பார். ரொம்ப எளிமையா இருப்பார். ஒரு வாட்டி ஒரு சம்பவம் பாத்தீங்களா, இங்க சென்னையில இருந்து நாங்க ஒரு மாதாஜி எல்லாம் ஒரு குரூப்பா ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். எங்க போறதுன்னு பாத்தீங்கன்னா மாயாப்பூருக்கு, கல்கட்டாக்கு. அப்போ புஷ்ப மாதாஜி இருக்காங்க, அவங்க எல்லாம் பிளைட்டை பிடிச்சு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் பிளைட்டை பிடிச்சு போயிட்டாங்க. என்னன்னா ட்ரெயின் புக் பண்ணவங்க எல்லாருமே ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இடையில ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்னால அது போற வழியில இல்ல, ஏதோ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால ட்ரெயினை கேன்சல் பண்ணிட்டாங்க. நாங்க அங்க போய் ஆகணும். இந்த ட்ரெயினை பிடிச்சாதான் மாயாப்பூர்லாம் கரெக்டா போய் சேர முடியும். ஆனா ஒரு 4-5 நாள் முன்னாடியே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க நம்ம அங்க இருந்து, அதாவது மேங்களூர்ல இருந்து வர்றவங்க சென்னையில இருந்து இப்படி போறாங்க. ஏன்னா அங்க இருந்து மேங்களூர் வந்து டைரக்டா வந்து போற ட்ரெயின் தான், அங்கதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால அந்த ட்ரெயினை கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த சென்னையில இருந்து போற ட்ரெயினை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால அப்ப என்ன பண்ணாங்கன்னா மேங்களூர் இருக்கிறவங்க அங்க இருந்து நேரம் இங்க வந்துட்டாங்க, சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னை வந்து இங்கிருந்து விஜயவாடாவுக்கு போயிடலாம். விஜயவாடா வரைக்கும் போயிட்டு விஜயவாடால இருந்து பஸ்ஸை பிடிச்சி பூரி வரைக்கும் பஸ்ஸுக்கு பிடிச்சி போயிடலாம். பூரியும் பஸ்ல போயிடலாம். அப்ப அங்க இருந்து பூரியில இருந்து தான், அங்க இடையில தான் ட்ரெயின் ப்ராப்ளம். அப்ப பூரியில இருந்து நாம வந்து அங்கிருந்து ட்ரெயின் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கிருந்து வராங்க. எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அப்போ இங்க நாங்க ஒரு 3 மாதாஜி 2 மாதாஜி 3 மாதாஜி இருக்கும், இன்னொரு பிரபுஜி இருக்காரு. இவங்கெல்லாம் போயிட்டாங்க, ஃப்ளைட்ல போறவங்கலாம் போயிட்டாங்க. அப்போ அங்கிருந்து அந்த மேங்களூர் இஸ்கான்ல இருந்து ஒரு 40 பேர் வராங்க, 35-40 பேர் வராங்க, அங்க இருந்து ட்ரெயின்ல வராங்க. அவங்க நான் தான் எனக்கு வந்து மெசேஜ் கொடுத்துட்டாங்க, இது மாதிரி நாங்க வரோம் பிரபு, எங்களுக்கு நீங்க தான் எல்லாம் பண்ண வழியை கைட் பண்ணணும். நாங்க சரி ஓகே, அவங்களுக்கு சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இங்கிருந்து நாங்க என்ன பண்ணோம், விஜயவாடா போய் இறங்கிட்டோம். விஜயவாடா வரைக்கும் ட்ரெயின் போச்சு. அப்போ நாங்க இறங்கிட்டோம். அங்க இறங்கிட்டு அங்க உள்ள இஸ்கான் கோவில்ல போய் நாங்க எல்லாருமே ஸ்டே பண்ணி அங்க அன்னைக்குள்ள அப்போ இறங்கின உடனே அங்க போய் அங்க எங்களுக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. பிரசாதம் கொடுத்து பஸ் ஏற்பாடு பண்ணியாச்சு. பஸ் ஏற்பாடு பண்ண பிறகு நம்ம மாதாஜி சொல்லணும் தெரியும், மாதாஜி பிரபுஜி சொல்லணும் அவசியமே இல்லை. ஒரு பஸ் வந்துச்சுன்னா உடனே சீட்டை பிடிக்கணும், சீட்டை கம்ஃபர்டபுளா சீட்டை பிடிச்சிக்கணும் எல்லாருமே. அந்த அந்த குணம் இருக்கும். 2 பஸ் பிடிச்சிருக்காங்க, 2 பஸ்லயும் சீட்டை வந்து பிடிக்கிறதுக்கு எல்லாம் ஆர்வமா இருக்காங்க, அங்க இங்க ஓடுறாங்க எல்லாம். அது வந்து லக்ஸரியான பஸ் தான், ஒரு மினி பஸ் மாதிரி இருந்தாலும் லக்ஸரியா பஸ் தான். அப்புறம் வந்து படுக்கிற சீட்டும் இருக்கு, உட்காந்து போற சீட்டும் இருக்கு. ஒரு பஸ்ல ஃபுல்லா படுக்கிற சீட்டும் இருக்கு. சின்ன பஸ் தான். மொத்தம் 48 பேர் நாங்க ரோட்ல போறோம். பிடிச்சாச்சு. அப்போ எங்கெல்லாம் சீட்டு கிடைக்கல. சரி மாதாஜிக்கெல்லாம் முக்கியத்துவம், அவங்களெல்லாம் ஒரு கம்ஃபர்டபுளா சீட்டு கிடைச்சாச்சு. பிரபுஜியும் அடிச்சுன்னு பிடிச்சின்னு ஃபேமிலியா போனோம், அது எல்லாம் ஒரு படுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த இடம் எங்களுக்கு சீட்டு கிடைக்காம நாங்க என்ன பண்றோம், சரி ஓகே உட்காந்து போலாம் போன்னு சொல்லி இருக்கணும். அப்போ அந்த பிரபுஜியை நான் அப்பதான் பாக்குறேன். ஸ்ரீதர் பிரபுஜி பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல சின்ன இடம் தானே, போற வழி இந்த சைடுல இந்த சைடுல சீட் இருக்கும், நடுவுல இருக்கவங்களா வெறுமனா போட படுத்துருக்கிறார். இத்தனைக்கும் ஒரு டாக்டர் படிச்சவரு, ஒரு ஒரு அவரு இதுதான் பிரம்மச்சாரி தான், படுத்துட்டு இருக்காரு. கையில கூட அந்த தலையில கூட கை வச்சுக்கல, வெறுமனே படுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அப்பதான் அந்த குணம் மாறாது, அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த குணத்திலே இருப்பாங்க. அவங்க சுகம் காண மாட்டாங்க, கீழே தான் படுத்துட்டு இருக்காரு. சீட்டை வேணும் அது வேணும் எதை வேணும் நினைக்கவே இல்லை. நாம நினைப்போம் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கா, குரு தான் அவரு, குருவா இருக்கிறவர் கீழே படுத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே இதுல படுத்துங்க பிரபு, இதுல பண்ண நான் படுக்க மாட்டேன், வேண்டாம் அப்படின்னு எனக்கு கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் தான் சொல்றேன். எது சொல்ல வரேன்னா அந்த மாதிரி அந்த பிரபு எல்லாரும் நான் கைட் பண்ணி கரெக்டா அவங்க பூரியில போய் எதுல போய் விஜயவாடா இருந்து பூரி வரைக்கும் பஸ்ல போயிட்டு பூரியில இருந்து அங்கே ஏதோ ட்ரெயினை பிடிச்சி எப்படியோ போய் சேர்ந்துட்டோம். ஆனா ஒரு 14 ஹவர்ஸ் எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் டைம், ஒரு 14 மணி நேரம் வேஸ்ட் எங்களுக்கு. ஆனா போய் சேர்ந்துட்டோம். நம்ம அந்த மாதிரி சுகம் காணக்கூடாது. நம்ம சுகம் காண ஆரம்பிச்சிட்டாவே இயற்கையாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த உடல் நினைக்கும் போது நமக்கு அப்படிதான் வரும் இல்லைங்களா. நம்ம அந்த நிலைமை இருக்கக்கூடாது, எல்லாமே சமநிலையோட பழக பார்க்கணும், பொறாம இருக்கக்கூடாது இல்லைங்களா, நடுநிலையோடு இருக்கணும். சொல்லிட்டே போலாம், எதிரியை வந்து நண்பனாதான் பார்க்கணும் இல்லைங்களா. இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இதை பத்தி விரிவா நம்ம பார்க்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பகுதியில 1 அறிகுறிகள். பொறாமை மற்றும் ஏக்கத்திலிருந்து விடுபட்டவன். பிரகாசம் சத்துவம், பற்றுதல் ரசோ, அறியாமைன்றது தமசு இல்லைங்களா. அப்ப இயற்கை குணங்கள் இது. அப்ப நாம இந்த வெறுப்புல இருந்து சரி அந்த ஏக்கத்திலிருந்து விடுபட்ட தன்மையில நம்ம இருக்கணும். அப்ப இருக்கும்போதுதான் நாம வந்து முக்திக்கான வழியை நாம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இயற்கை குணங்கள் விளைவுகளுக்கு மத்தியில் சிரமமாக சஞ்சலமின்றி, அந்த இயற்கை குணம் நம்ம கூட தான் இருக்கு, உள்ளதான் இருக்கு. ஆத்மா உள்ளது, பரமாத்மா வர இந்த குணமும் நமக்குள்ளதான் இருக்கு. அது அறிஞ்சி அது நடுநிலையோடு அப்பாற்பட்டு இருப்பான் பாத்தீங்களா, அவன் தான் குணங்களுக்கு சமம். ஆனா அதே சன்னியாசி இருக்கிறவன் அந்த குணத்துக்கே வரமாட்டான். ஏன்னா அவன் வந்து ஆல்ரெடி பிரம்மச்சாரி, அவன் சன்னியாசி எடுத்துக்கிட்டான், அவனுக்கு அந்த வரவே வராது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது, நாம குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்கு, பணம் சம்பாரிச்சு ஆக்கணுமே. அந்த குணம் தான் சம்பாதிக்க முடியும், ரசோ குணத்தை தான் நம்ம சம்பாதிக்க முடியும். தமோ குணம் தான் நம்ம அதுல இருந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகும்போது தமோ குணம் வரும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த குணம் இருந்தாலும் பற்றோடு இருக்கணும், பற்றற்ற தன்மையா இருக்கும். அதுதான் ரொம்ப இருக்காங்க, அது நடுநிலையோடு இருக்கணும். நம்ம அப்படி இருக்கிறவன் தான் உண்மையான துறவின்றார் பகவான் இல்லைங்களா. 3ஆம் அத்தியாயத்துல படிச்ச ஞாபகங்களா. உண்மையான துறவு என்னன்னா, ஒரு கிரகஸ்தனா இருந்து பற்றற்ற தன்மையா செயல்படுறான் பாருங்க, அவன் தான் உண்மையான துறவு. உறவு வேணாம், சமுதாயம் வேணாம்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் காட்டுலயும் ஒரு நதிக்கரையிலேயே போய் உட்காந்து கோவில்ல போய் உட்காந்துட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றவன் அது துறவு தான், அதுவும் துறவு தான். அது ஈஸியா துறவு கிடைக்குது அவருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தால கஷ்டப்பட்டு, உடல் உழைப்போட கஷ்டப்பட்டு, சமுதாயத்தை மேன்மை அடைறதுக்காக கஷ்டப்பட்டு
பற்றற்ற தன்மையா இருக்கான் பாருங்க, வாழ்க்கையை அப்படியே இறுக்கிக்கிறான் பாருங்க, அதுதான் உண்மையான துறவு. இல்லைங்களா? அப்ப இயற்கை குணங்கள் விளைவுகளுக்கு மத்தியில் அந்த இயற்கை குணம் கூட இருக்கும். யாருக்கு இருக்கும்? கிரகஸ்தனுக்கு இருக்கும், சன்னியாசி இருக்காது. ஆனா அது இருக்கிறான் பாருங்க, அதுல சமமாக சஞ்சலமின்றி நடுநிலை அப்பாற்பட்டு இருப்பான் பாருங்க குணங்களை சொல்லணும்னா, அவன் தான் உண்மையான கர்ம யோகி. இல்லைங்களா? அவனை நடத்தை பாருங்க. முன்னாடி என்ன பண்ணிச்சான்? அறிகுறிகள் பார்த்தான், நடத்தை. எல்லா சூழ்நிலையும் சமநிலை உடையவன், தராசு மாதிரி இருப்பான். புகழ்ச்சி, இகழ்ச்சி, மான, அவமானம், இன்பம், துன்பம் அதை பத்தி கவலைப்படவே மாட்டான். பிரியமானவை, பிரியமில்லாதவை எது வந்தாலும் கவலைப்பட மாட்டான், சமநிலையோட இருப்பான். அவன் நடத்தை, மூன்றாவது நடத்தை, சமமாக நடத்துபவன். எல்லாவற்றையும் கண்ணும் கல்லு, அதாவது மண்ணு, கல்லு, தங்கம் எது கொடுத்தாலும் சரி, அனைவரும் நண்பனும் எதிரியும் சரி, எல்லாவற்றையும் சமமாக்குறது, சமநிலை அடைப்பான். அந்த தன்மையில அவர் செயல்பட ஆரம்பிச்சிருவார். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 26வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 26. மாம்சயோவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் சொல்றாரு பாருங்க, எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தியத்தோடு ஈடுபடுவன் இட இயற்கை குணங்களுக்கு உடனடியா கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான் பகவான் சொல்றாரு பாருங்க. ஏன்னா 6ல அவன் கேட்டான் இல்லைங்க, மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்றான். உடனே பகவான் ரொம்ப அழகா சொன்னார், முடியும், பயிற்சி பண்ணா முடியும்ன்ற. அதே மாதிரிதான் இங்க, எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன். உடலை விடும்போது கூட சரி, உடலை விடும்போது கூட ஹரிபக்தி வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அவன் பயிற்சி பண்ணதான் வரும். இல்லைங்களா? ஒருத்தன் பிகாம் படிக்கிறான், ஒருத்தன் எம்காம் படிக்கிறான், ஒருத்தன் எம்பிபிஎஸ் படிக்கிறான், ஒரு எம்எல் படிக்கிறாருன்னா அவரு உடனே வர முடியுமா? 3 வருஷம் 4 வருஷம், ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர், தேர்ட் இயர், ஃபோர்த் இயர் அப்படி பண்ணும்போது தான் ஒரு இன்ஜினியரிங் பண்ண முடியும், ஒரு பெரிய போஸ்டிங் வர முடியும். இல்லைங்களா? அந்த படிப்புக்கே, சாதாரண பௌதிக பட்டத்துக்கே வர்றதுக்கே நாம 4 வருஷம் நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம். பக்தி மார்க்கத்தெல்லாம் கொஞ்சம் நாள் படும், அதுக்கு நாமும் நல்ல எஃபோர்ட் எடுக்கணும். இல்லைங்களா? பௌதிக பட்டம் வாங்கிறதுக்கே நம்ம 4 வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கோம். அப்ப ஆன்மீக நான் சீக்கிரமா வரும், ஆனா நாம முழுமையா நிக்கணும், அதுல முழுமையா நிக்கணும் அதுல. இல்லைங்களா? அதுக்கு நம்ம சீல பிரபுபாதா எடுத்துக்கலாம். சரியா? பிரபுபாதா பாருங்க, எவ்வளவு தள்ளாடும் வயசுல, யாராவது 65 வயசுல யாராவது போவாங்களா? வெளிநாட்டுக்கு போவாங்களா 70 வயசுக்கு அப்புறம்? அவர் வெளிநாட்டுக்கு போறாரு 65ல. அவர் எப்போ பிறந்தாரு? 1896ல பிறந்தவர் 65ல போறாரு. எங்க போறாரு? வெளிநாட்டுல போய் பிரச்சாரம் பண்ண போறார். சனாத தர்மத்தையும் ஸ்ரீமத் பகவத்கீதையும் பிரச்சாரம் பண்ண போறார். அவ்வளவு தள்ளாட வயசுல போயிடும். இல்லைங்களா? அவரு இறக்கும் தருவாயில கூட பாருங்க, பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஹரிநாமத்துல ஸ்ரீமத் பாகவத்தை விளக்கம் கொடுக்குறாரு. அந்த போட்டோ பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். ஸ்ரீல பிரபுபாதா பாருங்க, பார்க்கறதுக்கே அப்படி இருக்கும். ரொம்ப அற்புதமா அந்த படுத்துக்கிட்டு அவரு அந்த ஆத்மா உடலை விட்டு போகும்போது பாத்தீங்கன்னா 2 கண்ணுல இருந்து தண்ணியா வருது. அப்புறம் அதை தண்ணி வரும்போது 2 கண்ணுல இருந்து தண்ணி கீழே வரும்போது சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த போட்டோலாம் அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்? பகவானை பாக்குறாரு, பகவானை பார்த்துக்கிட்டே ஆத்மா போகுது. சரிங்களா? நம்ம ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டிருக்குங்களா, எவன் ஒருவன் பிரம்ம நிலை அடையும் போது பகவான் லோகத்துக்கு போறானோ கண்டிப்பா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், அவனுக்கு ஃபேஸ்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும் முகத்துல. இறக்கும் போது கூட சரி, இறந்த பிறகு கூட அந்த ஃபேஸ் அப்படி இருக்கும். சில பிரபுபாதாவோட ஃபேஸ் அப்படி இருந்தது. அது வீடியோல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஆனா 2 கண்ணுல இருந்து தண்ணி, ஏன்னா ஆனந்த கண்ணீர், பகவானை பார்த்துனே இருக்கிறாரு. ஏன்னா ஸ்ரீமத் பாகவத்தை விளக்கம் கொடுக்குறாருங்க. இந்த நேரத்துல கூட துளசி தண்ணி நீர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, துளசி நீர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, குடிச்சுக்கிட்டே அப்படியே பகவானை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எது சொல்ல வரனா, தெய்வீக நிலை அடைவதற்கு வழி அதுதான். பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், பக்தி மார்க்கத்துல இருக்கணும். ஏன் நம்ம ரமண ரிஷி, நம்ம திருவண்ணாமலை இருந்தவர், அவர் கடைசியில பாருங்க கேன்சர் தான் இருந்தாரு. இருந்தாலும் பாருங்க திடகாத்திரமா இருக்கு, இந்த நோய் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைடா, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இதை கர்மா, அதை அனுபவிக்கணும், சகிச்சுட்டு நான் வாழ்க்கை வாழணும் அப்படின்னாரு. அதை பத்தி கவலையே படல அவர். இருந்தாலும் பகவானுக்கு
டாக்டர் என்ஆர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேனார he refused எனக்கு ட்ரீட்மெண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. தேவையில்லை, நான் பக்தி கொடுத்துன்னு தான் இருப்பேன். நம்ம ஜெயபத்ரிகா சாமி இந்த வாழ்நாள் இப்ப பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. ஜெயபத்ரிகா சாமி குரு மகாராஜா பாருங்க, எவ்வளோ அந்த நாற்காலில் தான் போறாரு, நிக்க முடியல, உட்கார முடியல, இருந்தாலும் பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. அதுதான் அந்த பக்தி இருக்கணும். நம்ம ஆச்சாரிகள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தி கொடுக்கணும். சதா நேரமும் பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். பகவான் கிருஷ்ணர் பக்தி தொண்டை மட்டுமே ஈடுபடுதல், எந்த சூழ்நிலையும் தவறாமல், எந்த சூழ்நிலையும் தவறாமல். ஹரே கிருஷ்ணா. 27 கடைசி பதம் இது. என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மட்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யை காந்தி கஸ்ய ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மம் என அருவ பிரம்மை ஆதாரம் நானே என்றார். இவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இப்ப இந்த குணங்களை பத்தி சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில வந்து அடுத்த அத்தியாயம் ரொம்ப நல்ல ரொம்ப அதாவது ஞானத்திலேயே பக்தி புருஷோத்தரமான யோகம் நம்ம அடுத்த அத்தியாயம் பார்க்க போறது இல்லைங்களா? அதுக்கு மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானது இறுதி இன்பத்தை தரம் உள்ளது அருவ பிரம்ம ஆதாரம் நானே என்றார் பகவான். அடுத்த அத்தியாயத்துக்கு உள்ள தொடக்கத்தை இங்க கொடுத்துட்டாரு. பகவான் தான் இந்த புலன்களை வச்சு நம்ம எப்படி செயல்படணும், இந்த குணங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் பற்றற்ற தன்மைய பகவானுக்கு ஹரிபக்தியோட நம்ம செயல்படணும். நம்ம எங்க போகணும்? கடைசியில பிரம்ம ஜோதியில நம்ம கலக்கணும். பிரம்ம ஜோதியில கலக்கணுமா ஹரிபக்தி தான் நமக்கு சரிங்களா? இப்ப அடுத்த அத்தியாயம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுக்க போறாரு பகவான். புருஷோத்தரமான யோகம் லீப் வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு வரா மாதிரி 4 வருஷத்துக்கு ஒரு புருஷோத்தரமான யோகம் ரொம்ப அழகா நம்ம கோவில் எல்லாம் கொண்டாடுறோம். இப்ப போன வருஷம் தான் போச்சு சரிங்களா? அப்போ அருவ பிரம்ம ஆதாரம் பகவான் கிருஷ்ணர் பிரம்ம நிலை அடைதல் ஆன்மீக தன்னுணர்வை முழுமுழுப்படியாகும் பகவான் கிருஷ்ணர் அறிந்தால் பிரம்மனையும் பரமாத்மா. முதல் நிலை என்ன? கனிஷ்டக அதிகாரியோட செயல் என்ன? பிரம்ம நிலை அடையிறது தான் கனிஷ்டக அதிகாரி. மத்தியம அதிகாரி பரமாத்மாவை அடைகிறான், பரமாத்மாவை அடைய நினைக்கிறான். உத்தம அதிகாரி பகவானை அடைகிறான், அதுதான் சச்சித் ஆனந்தம். முதல் அதிகாரி என்ன பண்றான்? நம்ம எல்லாம் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அதிகாரி நம்ம எல்லாம் அதாவது கனிஷ்டக அதிகாரின்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணாங்க? பிரம்மன் அடையதான் நம்ம படிக்கணும். இப்போதைக்கு பிரம்மனை எப்படி அடையணும்னு தான் பார்க்கணும். 2வது லெவல்ல நம்ம இருக்கிறோம். 3வது 4வது லெவல் போகும்போது பக்தி சாஸ்திரி போகும்போது பரமாத்மாவை உணரும் தன்மை வரும் நமக்கு. வைபவ் அதுக்கு மேல இருக்கு, வைபவ் மேல போயிருக்கு. 6வது நிலை வரும்போது தான் நம்ம என்ன வேணும்? பகவானை உணர்வோம். அது உத்தம அதிகாரியா நிலை பண்ணும்போது. சில பேர் வைபவ் படிக்கும் போதே எகிரி குதிக்கிறாங்க, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் குச்சிக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க, அது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. சில பேர் காசு கொடுத்து எங்கேயாவது நம்ம இஸ்கான்ல தான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. காசு ஃப்ரீயா படிக்கும். மற்ற இஸ்கான்லாம் காசு கிடைச்சி எப்படியா படிச்சுட்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து இங்க வந்தா ஃப்ரீயா படிக்கலாம், இங்க வந்து அவ்வளவு படிக்க முடியாது. பொறுமையா தான் படிக்கணும் இல்லைங்களா? வைபவன்றது எவ்வளவு பேர் எதிர்க்கிறீங்களா? அது ஹரே கிருஷ்ணா. சரி, நாம இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன படிச்சோன்றது இந்த இதுல பார்ப்போம். குணங்கள் நம்மை கட்டுகிறது, பகவான் கிருஷ்ணர் நம்மளை விடுவிக்கிறார். குணங்கள் நம்மளை பந்தப்படுத்துகிறது, பகவான் கிருஷ்ணர் நம்மை முக்தி அடைய செய்கிறார். இப்போ உடல் சார்ந்த செயல்படும் போது நாமும் கட்டுப்படுறோம் குணத்துக்கு. புத்தி சார்ந்து செயல்படும் போது குணத்துக்கு கட்டுப்படுறோம். மனது சார்ந்து செயல்படும் போது புத்தி நமக்கு கட்டுப்படுறோம், குணத்துக்கு கட்டுப்படுறோம். ஆனா அதே வந்து இந்த எல்லா குணங்களும் இருந்தாலும் பகவானுக்கிட்ட நாம ஹரிபக்தியோட இருந்தா எல்லாமே நமக்கு விடுதல் கிடைக்கும். ஆபீஸுக்கு போறோம், பணம் சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு வரோம், ஹரிபக்தியோட பண்ணி சந்தியாவந்தனம் பண்றோம். சாயங்காலம் காலையில சந்தியாவந்தனம் பண்றோம், மதியம் சந்தியாவந்தனம் பண்றோம். பகவானுக்கு ஹரிபக்தியோட நெய்வேத்தியம் பண்றோம், அவருக்கு பிரசாதம் கொடுக்கும், அந்த பிரசாதத்தை உண்றோம். ஸோ அப்ப பண்ணும்போது நம்ம என்ன வந்து பாருங்க, அந்த எல்லா குணமும் நம்ம விட்டு போயிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் என்னென்ன படிச்சோம் அப்படின்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். முக்குணங்கள் 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் வரையறு வகைகள் எங்கே நான் எங்கே இருக்கிறேன் அந்த ஸ்தானத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? குணத்தின் ஆதிக்கத்தை அறிதல், சத்துவ குணம் தெளிவா இருக்கும்.
ரசோகுணம் பதட்டமா இருப்பாரு, தமோகுணம் மயக்கத்துல இருப்பாரு. குணங்களுக்குள்ள அதாவது செயல்படுது மடிதல். இது வந்து பாத்தீங்கன்னா 14ல இருந்து 18 வரைக்கும் பார்த்தோம். அதுல வந்து சத்துவகுணம் சொர்க்கலோகத்துக்கு போறாங்க, ரசோகுணம் இந்த பூலோகத்துல வராங்க, நரகலோகத்துக்கு போறவங்க தமோகுணம் இல்லைங்களா. குணங்களை தாண்டி செல்லுதல், எப்படி தாண்டுவது, அவரது நடத்தை என்ன, தாண்டுவதின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு 3 விதமா நான் போய் பிரிச்சு படிச்சோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபானான பாவனி வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். நாளைக்கு 15 அத்தியாயம் பார்ப்போம், புருஷோத்தரமான யோகத்தை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.